Good morning to all. Today going to discuss about Achieves of India. Okay va. Normally Achieves abina enna abin pathina kaapagam la irukku liya. So adha pathi da ingi paakapora. Inga enna ipo nam India la enna kaapagam irundhuchu abin solittu paakapora. Ipo history nu eduthukitta enna adhukku kaapagam use aagapodu. Nammalode documents ella save panni vekkiradhukku da indha edathila use aagapodu. Okay va. Ipo normally Achieves India la enna enna irukku abin pathina two irukku. One national archives, second one state archives. Okay va. Ipo national archives abingumbodhu enga irukku abina national level la poitaale ella details um namakku enga irukum ella buildings abina new delhi la irukku. So inga enga irukku na new delhi la irukku. So inda national archives edhukku thevaipadudhu abin paathina namma government irukku illaya. So avangaloda records documents so idellathiy store pandrathukku edhu theva appina inda national archives dhaan theva. Okay va. Idu mattum illama ipo inda national archives moolama nama enna enna la therinjikalam appina so inda national archives vandu treasure nu sollam. Treasure appina enna na pudaiyal nu sollam. Edhukaga appina nama indian history la british period nadandhuchu illaya adhaadu early stage la so andha adha pathina information then namakku freedom kaga nammaloada sudathukaga nariya per poraadunaanga illaya. So avangala pathina information ellame edhila irundhu therinjikalam appina indha national archives moolama therinjikalam. Okay then indha national archives la enna enna maadhiriyana documents la irukum appdi paathina papers of governor general proceedings of indian national congress writings and speeches of our national leaders journal letters and official reports irukku. Okay va inga papers of governor general appdina enna na governor general related aavanangal la edhila irukum appdina inda national archives la irukum then paathina indian national congress oda proceedings appdina nadavadikai appdi solluvom so adhum inda national archives la irukum adukapra namma national leaders oda writing speeches so idellame idhila include a irukum then journals letters appra official reports ellame inda national archives la irukum. Okay va next state archives appdi paathina so idu vandu eppo start pannirupanga appdi paathina 1748 ku appuram da inda state archives indradhu ore reports vandu store pannadukana place a irundhuchu so idula vandu 1748 ku appuram enna enna records ellame irukum so adellame idula da vandu store panni vechirupanga then state related aavanangal ellame edhila irukum appdina inda state archives la irukum so idukana documents ellame ella language liyume vandu ella time available a irukum appdi solli solranga. One second repeat பண்ற பாத்துக்கோங்க Achieves of India அப்படினா என்னன்னா நம்ம இந்தியால என்னென்ன காப்பகம் இருக்கு அப்படினு சொல்லி பார்க்க போறோம். டோட்டலா ரெண்டு இருக்கு. நேஷனல் அச்சீவ்ஸ் ஒன்னு ஸ்டேட் அச்சீவ்ஸ் ஒன்னு. இந்த நேஷனல் அச்சீவ்ஸ்ன்றது எங்க இருக்கு அப்படினா நம்ம நியூ டெல்லியில இருக்கு. சோ இது எதுக்கான ஒன்னு அப்படினு பாத்தீங்கன்னா நம்ம கவர்மெண்ட் இருக்கு இல்லையா? சோ அவங்களோட ரெக்கார்ட்ஸ் டாக்குமெண்ட்ஸ் இதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு யூஸ் ஆகுற பிளேஸ் தான் இந்த நேஷனல் அச்சீவ்ஸ்ன்றது. சோ இது மட்டும் இல்லாம நம்ம இந்தியன் ஹிஸ்டரியில பிரிட்டிஷ் பீரியட்ல நடந்த இன்ஃபர்மேஷன்லாம் கேதர் பண்றதுக்கு அது மட்டும் இல்லாம நம்ம ஃப்ரீடம்காக ஸ்ட்ரகிள் நடந்துச்சு இல்லையா சோ அத பத்தின இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் தோன்றதுக்கு இது ஒரு புதையல் மாதிரியும் இருந்துச்சு அப்படினு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ இதல என்னென்ன மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் இன்குளூட் ஆயிருக்கும் அப்படினா பேப்பர்ஸ் ஆஃப் கவர்னர் ஜெனரல் அதாவது கவர்னர் ஜெனரலோட ஆவணங்கள் தென் ப்ரோசீடிங் ஆஃப் இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் நடவடிக்கைகள் தென் நம்ம நேஷனல் லீடர்ஸோட ரைட்டிங் ஸ்பீச்சஸ் எல்லாம் இன்குளூட் ஆயிருக்கும். லாஸ்டா பாத்தீங்க அப்படினா ஜர்னல்ஸ் அண்ட் லெட்டர்ஸ் அண்ட் ஆபீஷியல் ரிப்போர்ட்ஸ் ஓகேவா இதுதான் வந்து நேஷனல் அச்சீவ்ஸ். ஸ்டேட் அச்சீவ்ஸ் அப்படிን பாக்கும்போது நம்ம ஸ்டேட் रिलेटेडான எல்லா டாக்குமெண்ட்ஸும் இதுல தான் இருக்கும். சோ இது எதுக்கு அப்புறம் அத ஸ்டோர் பண்ணி வச்சிருப்பாங்க அப்படிን பாத்தீங்க 1748 க்கு அப்புறம் கடச்ச ரெக்கார்ட்ஸ் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இந்த ஸ்டேட் அச்சீவ்ஸ்ல இருக்கும். சோ இது இல்லாம இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே எல்லா லாங்குவேஜ்லயும் எல்லா டைம்லயும் அவேலபிளா இருக்கும் அப்படினு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ இதுதான் என்ன அப்படினா Achieves of India. Okay, next என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படினா National Museum of India. நம்ம இந்தியால என்னென்ன அருங்காட்சியகம் இருக்கு அப்படினு சொல்லிட்டு தான் பார்க்க போறோம். ஓகேவா? இப்போ நார்மலா இந்த இடத்துல நம்ம மியூசியம்ல என்னென்னலாம் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கோம் அப்படினு பார்த்தீங்கன்னா ஓகே ஃபர்ஸ்ட் நேஷனல் மியூசியம் எங்க இருக்குன்னு பார்த்தா நம்ம இந்தியால நேஷனல் மியூசியம் எங்க இருக்கு அப்படினா நியூ டெல்லி. ஆல்ரெடி சொல்லிட்டேன் நமக்கு நேஷனல் வந்தாவே மேக்ஸிமம் ஆஃப் பில்டிங் எங்க இருக்கும் அப்படினா இந்த நியூ டெல்லியில தான் இருக்கு. ஓகேவா? ஓகே இந்த மியூசியத்துல எதெல்லாம் இருக்கும் அப்படி பார்த்தீங்கனா காயின்ஸ் இஷூட் பை இயர்லியர் கவர்மெண்ட் பெயிண்டிங்ஸ் மேனுஸ்கிரிப்ட்ஸ் ஸ்டாச்சூஸ் அண்ட் ஃபோலியோஸ் இருக்கும். ஓகேவா? அதாவது அந்த காலத்துல காயின்லாம் இருக்கு இல்லையா சோ அதெல்லாம் வச்சிருப்பாங்க.
ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா இப்ப கூட நம்ம இதுல நிறைய காயின்ஸ் வந்து பேன் பண்ணாங்க 1000 ரூபீஸ் 100 ரூபீஸ் 50 அந்த மாதிரி நிறைய பேன் பண்ணாங்க அதுவும் இல்லாம நம்ம இதுலயே காயின்ஸ் பாத்தீங்கன்னா 50 ரூபீஸ் எல்லாம் பேன் பண்ணிட்டாங்க சோ அதெல்லாம் நம்ம ஃபியூச்சர் ஜெனரேஷன்ல போயிட்டு நம்ம பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த நேஷனல் மியூசியம்ல வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம் தென் பெயிண்டிங்ஸ் இருக்கும் மேனுஸ்கிரிப்ட் அதுக்கப்புறம் ஸ்டாச்சுஸ் போலியோஸ் அப்படின்னா என்னன்னா ஒரே பேஜ் அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம மாதிரி பேஜ் வைஸ் எல்லாம் நிறைய இருக்காது இப்போ ஒரு பேப்பர் அப்படின்னா அது பெருசா இருக்கும் சோ அதுல நிறைய கண்டென்ட் வந்து எழுத முடியும் சோ அந்த மாதிரியான இதுதான் என்ன அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா இந்த போலியோஸ் அப்படின்னு சொல்றாங்க சோ இது மட்டும் இல்லாம இன்னும் எக்ஸ்ட்ரா என்ன இருக்கு அப்படின்னா பீரியாடிக்கல்ஸ் ஜேர்னல்ஸ் பப்ளிகேஷன்ஸ் பீரியாடிக்கல்ஸ் அப்படின்னா பத்திரிகை ஜேர்னல்ஸ்னா இதழ் பப்ளிகேஷன்னா வெளியீடு சோ இந்த மூணுமே இந்த மியூசியம்ல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க சோ இது மூலமா நம்ம ஹிஸ்டாரியன்ஸ் இருக்காங்க இல்லையா நிறைய ஆதாரம்லாம் ஏதாவது வேணும் அப்படின்னா சோ இது மூலமா அவங்க கேதர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க ஓகேவா சோ இதுதான் வந்து என்னன்னா நேஷனல் மியூசியம் ஆஃப் இந்தியா ஓகே ஒன்ஸ் அகைன் ரிப்பீட் பண்ற பாத்துக்கோங்க இந்த நேஷனல் மியூசியம் எங்க இருக்கு அப்படின்னா நம்ம இந்தியால நியூ டெல்லியில இருக்கு சோ இதுல என்னென்ன மாதிரியான கண்டென்ட் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா காயின்ஸ் இஷ்யூட் பை இயர்லியர் கவர்மெண்ட் பெயிண்டிங்ஸ் மேனுஸ்கிரிப்ட் ஸ்டாச்சுஸ் அண்ட் போலியோஸ் இருக்கும் போலியோஸ் அப்படின்னா சிங்கிள் பேஜ்ல ரைட் பண்ண சம்திங் ஏதோ ஒரு புக் ஓகேவா நெக்ஸ்ட் பீரியாடிக்கல்ஸ் ஜேர்னல்ஸ் அண்ட் பப்ளிகேஷன் ஸோ இது இல்லாமல் இது எல்லாத்துக்கும் எது எதுக்காக ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹிஸ்டாரியன்ஸுக்கு ஒரு ஆதாரம் எல்லாமே இது மூலமாக நம்ம கேதர் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க ஸோ இதுதான் என்ன அப்படின்னா நேஷனல் மியூசியம் ஆஃப் இந்தியா ஓகே நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நியூஸ் பேப்பர் பற்றி பார்க்க போகிறோம் ஓகேவா அந்த காலத்தில் நியூஸ் பேப்பர் என்ன இருந்துச்சு ஸோ அது எப்படி இருந்துச்சு ஸோ அதோட சோர்சஸ்லாம் என்ன அப்படின்றதுலாம் பார்க்கணும் ஓகேவா இப்போ நியூஸ் பேப்பர்னு எடுத்துக்கிட்டாலே மெயின் என்ன அப்படின்னா பிரஸ் தானே சொல்லுவோம் ஸோ இந்த இடத்துல அந்த காலத்தில் நேஷனல் மூவ்மெண்ட்லாம் நடந்துச்சு இல்லையா தேசிய இயக்கம் ஸோ இது எல்லாத்துக்கும் ரொம்ப இம்பார்ட்டண்டாக எது இருந்துச்சு அப்படின்னா இந்த பிரஸ் தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹிஸ்ட்ரியை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ண அதாவது திரும்ப புதுப்பிக்கிறதுக்கு எது தேவை அப்படின்னா நல்ல வேல்யூபிள் சோர்சஸ்லாம் வந்து தேவைப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க அதாவது விலை மதிப்பற்ற பொருள்லாம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க தென் பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பர் ஜேர்னல்ஸ் இப்போ நியூஸ் பேப்பர் அப்படிங்கும் போது இந்த நியூஸ் பேப்பரையும் ஜேர்னலையும் இங்கிலீஷ்லையும் டிரான்ஸ்லேட் பண்ணாங்க அண்ட் தென் வெர்னாகுலர் லாங்குவேஜஸ் வெர்னாகுலர் லாங்குவேஜஸ் அப்படின்னா என்னன்னா வடமொழின்னு சொல்லுவோம் ஸோ இது எல்லாத்தையுமே வந்து டிரான்ஸ்லேட் பண்ணாங்க நியூஸ் பேப்பர் அண்ட் ஜேர்னல்ஸ் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நியூஸ் பேப்பர் என்ன நம்ம இந்தியாவில் அப்படின்னா பெங்கால் கெசட் அப்படின்றது தான் ஃபர்ஸ்ட் நியூஸ் பேப்பர் இதை பப்ளிஷ் பண்ணது ஒரு இங்கிலீஷ் மேன் அவர் நேம் என்ன அப்படின்னா ஜேம்ஸ் அகஸ்டா ஹைக்கி அப்படின்றது தான் இவரோட நேம் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது மட்டும் இல்லாமல் என்னென்ன நியூஸ் பேப்பர்லாம் நம்ம இந்தியாவில் இருந்துச்சு அப்படின்னா கேசரி அமிர்த பர்சா பத்திரிகா ஏம் இந்தியா ஸோ இது எல்லாமே இருந்துச்சு ஸோ இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட நேஷனல் லீடர்ஸோட ஐடியாஸ் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக தான் இந்த நியூஸ் பேப்பர் வந்துச்சு ஓகேவா லாஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா போட்டோகிராஃப்ஸ் கார்ட்டூன் அண்ட் சாட்டிரிக்கல் ரைட்டிங் ஸோ இது மூணு எதுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா நம்ம பிரிட்டிஷ் ரூல வெளிச்சம் போட்டு காட்டுறதுக்கு இது எல்லாமே யூஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க சரியா ஸோ இதுதான் வந்து நியூஸ் பேப்பர் ஒன் செகண்ட் ரிப்பீட் பண்ற பாத்துக்கோங்க ஃபர்ஸ்ட் நம்ம நேஷனல் மூவ்மெண்ட்டுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலாக இருந்தது என்ன அப்படின்னா இந்த பிரஸ் தான் தென் நம்ம ஹிஸ்டரியை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்றதுக்கு நிறைய விலை மதிப்பற்ற பொருள்லாம் தேவைப்பட்டது அதுக்கப்புறம் நியூஸ் பேப்பர் அண்ட் ஜேர்னல்ஸ் நம்ம இந்தியாவில் இருக்கிறத இங்கிலீஷ்லேயும் அண்ட் வெர்னாகுலர் லாங்குவேஜஸில் டிரான்ஸ்லேட் பண்ணி வச்சுருந்தாங்க வெர்னாகுலர் அப்படின்னா வடமொழி அப்படின்னு அர்த்தம் தென் ஃபர்ஸ்ட் நியூஸ் பேப்பர் என்ன அப்படின்னா பெங்கால் கெசட்டே அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் நியூஸ் பேப்பர் ஸோ இதை ரைட் பண்ணது ஒரு இங்கிலீஷ் மேன் அவர் நேம் என்ன அப்படின்னா ஜேம்ஸ் அகஸ்டோ ஹைக்கி அப்படின்றது தான் அவரோட நேம் ஓகேவா நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது மட்டும் இல்லாமல் வேற என்னென்ன நியூஸ் பேப்பர்லாம் இருந்துச்சு அப்படின்னா கேசரி அமிர்த பசர் பத்திரிகா எங் இந்தியா ஸோ இதெல்லாம் எதுக்காக யூஸ் ஆகுது அப்படின்னா நம்ம நேஷனல் லீடர்ஸ்லாம் என்ன சொல்லணும்னு நினைக்கிறாங்களோ ஸோ அவங்க எல்லாம் இந்த நியூஸ் பேப்பர்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம் ஓகேவா நெக்ஸ்ட் போட்டோகிராஃப்ஸ் கார்ட்டூன் சாட்டிரிக்கல் ரைட்டிங்ஸ் ஸோ இதெல்லாம் எதுக்கு யூஸ் ஆச்சு அப்படின்னா நம்ம பிரிட்டிஷ் ரூல் இருக்கு இல்லையா ஸோ அதை வெளிச்சம் போட்டு காட்டுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும் ஸோ இதுதான் நியூஸ் பேப்பர் பத்தி இருக்க டீட்டெயில் ஓகே இதோட இந்த கிளாஸ் ஓவர் நெக்ஸ்ட் கிளாஸ் லிட்ரேச்சர் பத்தி பார்க்கலாம் ஓகேவா தேங்க்யூ